Suvaiyum channel. இன்னைக்கு நம்ம பண்ண போற டிஷ் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ஐட்டம் தட்டு வடை. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். தட்டு வடை செய்ய ஃபர்ஸ்ட் 2 டேபிள்ஸ்பூன் உளுத்தம் பருப்பு எண்ணெய் சேர்த்துக்காம வறுத்துக்கலாம். இப்போ உளுத்தம் பருப்பு நல்லா பிரவுன் கலர்ல மாறிடுச்சு. போதும். இதை வந்து இப்போ மிக்ஸி ஜாருக்கு மாற்றி நல்லா பவுடர் பண்ணிக்கலாம். அடுத்ததாக மாவை வறுத்துக்கலாம். 250 கிராம் அரிசி மாவு. நீங்கள் மாவு வறுக்கும் போது இங்கே பாருங்கள், இப்படி மணலாக வரணும். இப்படி பண்ணி பாருங்கள், மணல் மாதிரி இருக்கும் பார்க்க. கண்டிப்பாக இந்த பதம் வேணும். இப்போ மாவு நல்லா வறுபட்டுருச்சு. போதும். இதை வந்து இப்போ பவுலுக்கு மாற்றிடலாம். அடுத்ததாக வறுத்து அரைச்ச உளுத்தம் பருப்பு, இதை வந்து நல்லா சலிச்சிக்கலாம். இந்த மாதிரி குருணையாக இருக்கிறது நம்ம இப்போ இதில் சேர்க்க வேண்டாம். அடுத்து பொடியாக நறுக்கி வச்சுருக்க கருவேப்பிலை, சீரகம் 1 டேபிள் ஸ்பூன், காரத்துக்கு மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூன், பெருங்காயத்தூள் 1/2 டேபிள் ஸ்பூன், 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பை அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுருக்கேன். இதுக்கு சூடான எண்ணெய் இப்போ இதில் ஆட் பண்ணிக்கலாம். நிறைய பேர் பட்டர் ஆட் பண்ணுவாங்க, ஆனால் அது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதனால் நான் வந்து இன்றைக்கி சூடான எண்ணெயை யூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இது ஃபஸ்ட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை பிணைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிணைஞ்சா போதும். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம ரெடி பண்ண வச்ச மாவுலேருந்து ஒரு சின்ன உருண்டையை ரெடி பண்ணிக்கலாம். இதை வந்து ஒரு பிளாஸ்டிக் கவரில் வச்சு கட்டிக்கலாம். இதை ஆல்ரெடி நான் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். இன்னொரு கவர் மேலே வச்சு நான் ப்ரெஸ் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். நான் இந்த சைஸில் தட்டியிருக்கேன் பாருங்கள், எவ்வளோ சன்னமாக. அவ்வளோதான். இப்போ பொரிக்க ரெடி பண்ணியாச்சு. ரெடி பண்ண தட்டு வடையை இப்போ சூடான ஆயிலில் போட்டு பொரிச்சிக்கலாம். அவ்வளோதான். இப்போ பபிள்ஸ் எல்லாம் நல்லா அடங்கிடுச்சு. இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம் இதை. சூப்பரான தட்டு வடை எவ்வளோ அழகாக ரெடியாக இருக்குது பாருங்கள். தட்டு வடை சூப்பராக வந்திருக்கு. இந்த தட்டு வடையை நீங்கள் லஞ்சுக்கு சைட் டிஷ்ஷாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், டீ டைம் ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ரெசிபி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் மனமும் சுவையும் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.